நம்ம என்னதான் விதவிதமாக பெட் ஸ்ப்ரெட்டு பில்லோ கவர்லாம் போட்டு நம்ம பெட்டை அழகாக வச்சுருந்தாலும் பெரும்பாலும் நம்ம வீட்டு பில்லோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கரையாக தான் இருக்கும். நம்ம வேர்வை கரை, தலையில் இருக்க எண்ணெய் கரை அந்த மாதிரி எல்லாம் பட்டு சீக்கிரத்தில் இந்த பில்லோ வந்து அழுக்காயிரும். என்னதான் பில்லோ கவர்லாம் போட்டு யூஸ் பண்ணாலும் இது ஹைஜீனிக் கிடையாது. ஒரு லெவலுக்கு மேலே கரை ஆயிடுச்சு அப்படின்னா இதை தூக்கி போட்டுட்டு நம்ம புதுசு தான் வாங்கணும். இதையெல்லாம் ஈஸியாக வாஷிங் மிஷின்லேயே போட்டு துவைச்சிக்கலாம். நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். வாஷிங் மிஷினில் போடுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் கவனிக்கணும். இப்போ நம்மளுக்கு கடைகளில் கிடைக்கிற பெரும்பாலான தலகாணி பார்த்திங்கன்னா சிந்தட்டிக் ஃபைபர் இல்லை மைக்ரோ ஃபைபர் தான் வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம தாராளமாக வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சிக்கலாம். அதோட லேபிள்லையே மெஷின் வாஷபிள்னு போட்டிருப்பாங்க. இதுவே உங்கள் பில்லோ வந்து பருத்தி இல்லை இலவம் பஞ்சில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது வந்து வாஷிங் மிஷினில் போட்டு துவைக்க முடியாது. அது ப்ராப்பராக ட்ரை ஆகாது, எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கும். இந்த மாதிரி பில்லோ கவர்லாம் எடுத்துகிட்டு தலகாணி மட்டும் இந்த மாதிரி மடக்கி வாஷிங் மிஷினுக்குள்ளே ஒரு 3லேருந்து 4 தலகாணி நம்ம வச்சுக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எப்பையும் ஊற்றுற மாதிரி லிக்விட் சோப்போ இல்லை டிட்டர்ஜென்ட்டோ போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா கிருமி நாசினி, அந்த தலையணையில் இருக்க கிருமி எல்லாமே போயிடும். நீங்கள் எப்பையும் துணி துவைக்கிற மாதிரி வாஷிங் மிஷினில் துவைச்சிக்கோங்க. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மெஷினாக இருந்தால் அதுவே ஈரம் இல்லாமல் சுத்தமாக புழிஞ்சு கொடுத்துரும். நம்ம ஒரு அரை நாள் வெயில் படுற இடத்துல வச்சு காய வச்சு எடுத்தால் போதும், சூப்பராக ட்ரை ஆயிரும். பாருங்கள், அந்த கரைகளெல்லாம் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி ஒர்க் அவுட் ஆச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது போல் நிறைய யூஸ்ஃபுல் டிப்ஸ் தெரிஞ்சுக்க கீழே ஃபுல் வீடியோ டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.